வணக்கம். இது ஈசன் அக்குபஞ்சர் அண்ட் வர்மா கிளினிக். அம்மா அவங்க வந்து வீசிங்காக நம்மகிட்ட ட்ரீட்மெண்ட் வந்தாங்க. அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்ட அனுபவத்தை நம்மகிட்ட இப்போ பகிர்ந்துக்கிடுவாங்க. சொல்லுங்கம்மா, உங்கள் பேருங்கம்மா? என் பேர் ஐஷா. சரி, எங்கேருந்து வரீங்க? மேலூர்லேருந்து வரேன். என்ன பிரச்சனை இருக்குது? எனக்கு வந்து 20 வருஷமாக வீசிங் இருந்துச்சு. இங்கே வந்து 2 நாள்லே எனக்கு ரொம்ப தேவலையாயிருச்சு. ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ வந்து 3ஆவது நாள் வந்திருக்கேன். இப்போ நல்லா ரொம்ப ரிலீஃபாக இருக்குது. சரி, வீசிங்காக என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டீங்க இதுக்கு முன்னாடி? வீசிங்காக அந்த உறிஞ்சிர மாத்திரையை யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தேன் 20 வருஷமா. வாரத்தில் எத்தனை நாள் யூஸ் பண்ணுவீங்க? வாரத்தில் ஒரு 4 வட்டையாவது யூஸ் பண்ணிடுவேன். அப்போ ஒரு நாள் விட்டு ஒரு நாள் யூஸ் பண்ணுவீங்க? ஆமாம், ஒரு நாள் விட்டு ஒரு நாள். இப்போ அந்த மூச்சு வாங்குற ஃபீல் எதுவும் இருக்கா? இப்போ அந்த ஃபீலே இல்லை. அந்த சளி கீசு மூச்சுன்னு வர்றதும் இல்லை. அந்த ஃபீலே இல்லை. சரி, அதே மாதிரி வந்து உங்களுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க? எங்களுக்கு இந்த கூசாத்திர கால் பாதத்தில் இது பண்ணாங்க. அது ஒரு நாள் இது பண்ணாமல் அதனால ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ 3 நாள் வந்திருக்கேன். நல்லா ரிலீஃபாக இருக்குது. ஓகே, உங்களுக்கு மருந்து எதுவும் கொடுத்துருக்கோமா? மருந்து சளி டானிக்கை மட்டும் இப்போ யூஸ் பண்ணிக்கிட்டு வரேன். அந்த சளி டானிக் எடுக்கும்போது உங்களுக்கு என்ன செய்யுது? அந்த சளி டானிக் கொடுத்தா மோஷன் வழியாக வெளியே சளியாக போயிடுது. சளி மோசனில் போகுது. இப்போ பசியெல்லாம் எப்படி இருக்குது? இப்போ பசியெல்லாம் நல்லா நார்மலாக, தூக்கமெல்லாம் நல்லா இருக்குது. ஓகேம்மா, ரொம்ப நன்றிம்மா நம்மகிட்ட பயந்துக்கிட்டதுக்காக. உங்களோட பதிவை பார்த்து இன்னும் நிறைய பேர் பயனடையட்டும்னு சொல்லி இறைவனை வேண்டிக்கிறேன். ரொம்ப நன்றி.